ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபினா தேங்காய் பால் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நெஞ்சு சளி பிடிச்சவங்களுக்கு இதை நைட் தூங்கும்போது ஒரு டம்ளர் குடிச்சிட்டு பார்த்தா போதுங்க. காலையிலத்துக்குள்ளே கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்குங்க. ஒரு வாரத்தில் ஒரு 2-3 டைம் குடித்தாவே நல்லா கேட்குங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுங்க இதை பார்க்கலாம். நல்லா தேங்காய் பாலுங்க, வர தேங்காய்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஓடு ப்ரௌன் கலரில் இருக்கும். நல்லா அந்த தேங்காவை எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேங்க. முதல் பால் நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேங்க. மிளகு 1 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேங்க. பனம் வெல்லைங்க கரைச்சி வச்சுருக்கேன் தேவையான அளவு. சுக்கு, ஏலக்காங்க. நான் ஒரு 2 டம்ளருக்கு அளவாக செய்ய போகிறேங்க. அந்த அளவு தான் நான் சொல்கிறேன். வாங்க எப்படி செய்யுதுங்க இதை பார்க்கலாம். பேன் வச்சுட்டுங்க. இதில் பனம் வெல்லம் இல்லைன்னா பனங்கல்கண்டு இது தாங்க சேர்க்கணும். இப்போ நான் பனம் வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்குங்க. இது ஒரு பாயில் ஸ்டேஜ் வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த 3ஐயுமே பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நல்லா திக்காக எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பாலை சேர்த்துட்டு இந்த அரைச்சி வச்சுக்கிற சுக்கு, மிளகு, ஏலக்காவோட பவுடரையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா காரசாரமாக நைட்டு குடிச்சிட்டு தூங்கும்போது பயங்கரமாக இருக்குங்க. இது கொதிச்சிடக்கூடாதுங்க. கொதிக்காமல் லைட்டாக கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணி இதை வடிகட்டி குடிக்க வேண்டியதாங்க. ரொம்ப நேரம் கொதிச்சா தேங்காய் பால் திரிஞ்சிருங்க. லைட்டாக சைட்லலாம் கொதி வர ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. இல்லை தேங்காய் பால் திரிஞ்சிரும். அவ்வளோதாங்க, நம்ம தேங்காய் பால் ரெடி. ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.